जय राधा माधवा जय कुञ्ज बिहारी जय राधा माधवा जय कुञ्ज बिहारी जय गोपी जनवल्लभा गिरिवरधारी जय गोपी जनवल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रज जनरञ्जन यशोदनन्दन व्रज जनरञ्जन यमुनतीरावनचारी यमुनतीरावनचारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 18 நாட்களில் பகவத்கீதை கிளாஸ்ல இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் குணத்ரய விபாக யோகம், 14வது அத்தியாயம். இந்த அத்தியாயத்துல நம்ம பார்க்கக்கூடியது இந்த ஜட இயற்கையோட முக்குணங்கள், சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் நம்ம பார்த்தோம் இல்லையா? அதை நம்ம டீட்டெயில்டா இன்னைக்கு வந்து கிருஷ்ணன் நமக்கு சொல்ல போறாங்க. 27 ஸ்லோகங்கள் இருக்கு இந்த அத்தியாயத்துல அப்படின்னு. பிரபு பிரணத்தி வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनं शलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः तथा मह्यं ददाति स्वपदाधिकं। वन्देऽहं श्रीगुरोः श्रीयुतपदकमलं श्रीगुरुं वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं श्री राधाकृष्ण पादान सगगण ललिता श्री विशाखान विदांश श्री कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगतपते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते सप्त कांचन कौरांगी राधा वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिय वाञ्छकल्पतरुक्ष कृपा चिन्तित च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगद्धिताय कृष्णाय गोविंदाय नमो नमः। नमो महावदान्त्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णभक्ताय कृष्णाय चैतन्य नाम्नि गौरीतिशे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय दत्तालये कृष्णाय कृष्णभक्ताय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमती भक्तिवेदांत स्वामी नितिनामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पास्ताश देशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. சோ நேத்து நம்ம 13வது அத்தியாயம் பார்த்தோம். அதுல கஷேத்திரஜ்ஞ விபாக யோகம். கிருஷ்ணரிடத்தில் அர்ஜுனன் வந்து 6 கேள்விகளை கேட்கின்றார். இந்த கஷேத்திரம் என்றால் என்ன? அதுதான் வந்து இந்த உடல் அல்லது கலம் எனப்படுகின்றது. அந்த கலத்தை அறிபவன் கஷேத்திரஜ்ஞன், அதாவது இந்த ஆத்மா.
அனுபவிப்பவர் யாரு? புருஷர். அந்த புருஷர் யாரு? நம்ம நினைச்சுக்கிறோம் ஆத்மா. ஆனா அந்த ஆத்மாவை காட்டிலும் ரிஷிகேஷர், பரமாத்மா அனுபவிப்பவர். அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா, இந்த பிரகிருதி, இந்த இயற்கை அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஞானம் என்பது என்ன? உடல் வேறு, ஆத்மா வேறு என்பதை புரிந்து கொள்வது. அந்த ஞானத்தின் மூலம் அடையக்கூடிய அ அந்த பயன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞானீயம், அந்த இலக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகவானை சென்றடைவது அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஸோ இந்த 6 கேள்விகள் அர்ஜுனன் கேட்க, அதற்கு கிருஷ்ணர் பதில் சொன்னார். அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த ஞானத்தை வளர்த்துக் கொள்வதன் மூலமாக எப்படி வந்து பகவானிடத்தில் சென்று சேருது அப்படின்றத நம்ம பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குணத்ரய விபாக யோகம். இந்த முக்குணங்கள பத்தி நம்ம விரிவாக இன்று பார்க்க போகின்றோம். ஸோ இதுல இந்த 3 குணங்களுக்கு உண்டான குணாதிசயங்கள் என்ன? அந்த குணாதிசயங்களின் மூலமாக நம்மளுடைய பிறப்பு, இறப்பு எப்படி இருக்கின்றது? அதை மாற்றி அமைக்க முடியுமா? அப்படின்றத நம்ம பார்க்கணும். பகவத்கீதையில 5 விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஆத்மா, பரமாத்மா, பிரகிருதி இந்த இயற்கை, அதற்கப்புறம் வந்து காலம், அதற்கப்புறம் வந்து கர்மா. இந்த 5 விஷயத்துல 4 விஷயங்களை மாற்ற முடியாது. ஆனால் நம்மளுடைய கர்மாவை மாற்றி அமைக்க முடியும். பக்தி தொண்டின் மூலமாக அப்படின்றத நம்ம பார்த்தோம். செஷன்ல போயிடலாம். ॐ नमो भगवते वासुदेवाय। ॐ नमो भगवते वासुदेवाय। ॐ नमो भगवते वासुदेवाय। ॐ श्रीकृष्ण परमात्मने नमः। अध चतुर्दशोऽध्यायः गुणत्रयविभागयोग। हरे कृष्ण। முதல் ஸ்லோகம் வாசிங்க பிரபுஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ண. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண. श्री भगवान उवाच परं भूयः प्रवक्ष्यामि ज्ञानानां ज्ञानम् उत्तमं यत् ज्ञात्वा मुनयः सर्वे परां सिद्धिम् इतो गताः। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எல்லா ஞானங்களிலும் உயர்ந்ததான இந்த பரம ஞானத்தை நான் உனக்கு மீண்டும் கூறுகின்றேன். ஏற்கனவே வந்து மிக உயர்ந்த ஞானம் சொன்னாரு. அதற்கப்புறம் ராஜவித்யா, ராஜகுஹ்யா சிறந்தது அப்படின்னு சொன்னாரு. இங்க வந்து பாத்தீங்கன்னா, திருப்பி அந்த ஞானத்தை உனக்கு கூறுகின்றேன். ஏன்னா, இத நம்ம முன்னமே பார்த்தோம். கர்ம யோகத்திலே நம்ம பார்த்திருக்கோம். சோ இப்ப ரொம்ப டீட்டெயில்டா வந்து பகவான் சொல்லப் போகின்றார். சோ இதனை அறிந்த முனிவர்கள் அனைவரும் தெய்வீகமான பக்குவ நிலையை அடைந்துள்ளனர். அதனால அந்த ஞானத்தை நமக்கு இன்னைக்கு கிருஷ்ணர் சொல்லப் போறாங்க. 2வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। इदं ज्ञानम् उपाश्रित्य मम सातर्ण्यम् आगता सर्गे अपि उपजायन्ते प्रलये नव्यतन्ति च। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபு. சோ இந்த அறிவில் நிலைத்திருப்பதன் மூலம் ஒருவர் எனது சொந்த இயல்பு போன்ற ஆழ்நிலை இயல்பை அடைய முடியும். சோ இந்த ஞானத்தை அறிந்து கொண்டு சுத்த சத்துவகுணத்தில் நாம் இருக்கும்போது அது பகவானுடைய குணம். சோ அவரை போலவே நம்மளால இருக்க முடியும் அப்படின்றத சொல்றார். ஆனாலும் பகவான் வேறு, நாம் வேறு. அ அவருடைய அந்த இயல்பை அடைய முடியும். இவ்வாறு நிறுவப்பட்ட ஒருவர் படைப்பின் போது பிறக்கவில்லை அல்லது கலைக்கப்பட்ட நேரத்தில் தொந்தரவு செய்யப்படுகிறார். அதாவது பிரளயம் வரும்போது அவங்க இந்த பிறப்பு, இறப்புக்கெல்லாம் அப்பாற்பட்டு அவர்கள் இருப்பார்கள். யாரு? சுத்த சத்துவகுணத்தில் இருப்பவர்கள். நமக்கு தெரிந்தது இந்த 3 குணம். சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். ஆனா இந்த குணத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் வந்து பகவான். அவர் வந்து அவருடைய குணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அ சுத்த சத்துவகுணம் அப்படின்றத நம்ம பார்க்கணும் இங்க. 4வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. सर्वे यानिषु कौन्तेय मूर्तयः सम्भवन्ति याः तासां ब्रह्म महोदयो निरहं बीजप्रदः पिता। தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. குந்தியின் மகனே, எல்லா உயிரினங்களும் இந்த ஜட இயல்பில் பிறப்பால் சாத்தியமாகின்றன என்பதையும், நான் விதை கொடுக்கும் தந்தை என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு. நானே வந்து பீஜம் அப்படின்னு சொல்லியிருக்கார். விதை கொடுக்கும் தந்தை. சோ இந்த 3 குணங்களும் யாரிடத்திலிருந்து வருகின்றது? பகவானிடத்திலிருந்து வருகின்றது. அவர் இந்த குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். ஆனா நாம இந்த குணத்தில் வந்து ஆட்கொள்ளப்பட்டவர்கள் அப்படின்றத வந்து நம்ம இங்க புரிந்து கொள்ள வேண்டும். 5வது ஸ்லோகம் மாதாஜி. सत्त्वं रजस्तम इति गुणाः प्रकृतिसम्भवा निबध्नन्ति महाबाहो देहे देहि नमव्ययम्।
ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது நேத்துவே நம்ம வந்து கொஞ்சம் பார்த்தோம். அதாவது எப்படி மழை நீர் மேல இருந்து வரும்போது தூய்மையா வருகின்றது. ஆனா அது கடக்கக்கூடிய இடங்களை பொறுத்து அதோட கலர் வந்து மாறுகின்றது அல்லது அது வந்து கலங்கப்படுகின்றதுன்னு பார்க்கிறோம். அது போல அருவியிலிருந்து வர நீர் வந்து தெளிவாக இருக்கின்றது. ஆனா அது ஓடக்கூடிய இடங்கள்ல அங்க எங்கெல்லாம் என்னெல்லாம் பாக்குதோ அதற்கு ஏற்றார் போல அது கலர் வந்து மாறிக்கொண்டிருக்கின்றது. இயல்பு மாறுகின்றது. அது போல இந்த ஜட இயல்பு 3 குணங்களை கொண்டுள்ளது. அது நன்மை பயக்கக்கூடிய குணம் அனைவருக்கும். அது சத்துவ குணம். ரஜோகுணம் அது தீவிரமான எப்பொழுதும் ஆர்வமாக இருக்கக்கூடிய குணம். கடைசியாக இருப்பது அறியாமை. அதாவது தமோகுணம். சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். வாழும் உயிரினம் இயற்கையோடு தொடர்பு கொள்ளும்போது அவர் அந்த குணங்கள் என்னும் மாயையால் ஆட்கொள்ளப்படுகின்றார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சோ நம்மளுக்கு வந்து ஆக்சுவலா ஒரு ஒருத்தரோட ஒரு சுபாவமே இருக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஆக்ரோஷமா இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா, எப்பவும் டல்லாவே இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப சாந்தமா இருப்பாங்க. சோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து ஒரு ஒரு குணம் இருக்கின்றது. சோ நமக்கு உள்ளாரே ஒருத்தருக்கு உள்ளாரே வந்து இந்த 3 குணங்களும் வந்து போகுது. காலையில எந்திரிக்கும்போது நம்ம ரொம்ப சாந்தமா இருப்போம். அந்த தெய்வீகமான செயல்கள் எல்லாம் காலையில பண்றது மிகவும் நல்லது. ஏன்னா, அப்ப மனம் வந்து ரொம்ப சாந்தியா இருக்கு. உடனே கிரகித்துக் கொள்ளும். இந்த நேரம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா, நமக்கு அந்த ரஜோகுணமும், அந்த மாலை நேரத்திலும், இரவு நேரத்திலும் தமோகுணமும் நம்மை ஆட்கொள்கின்றது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இங்க வந்து நம்ம எந்த சூழ்நிலையில இருக்கமோ, அதற்கு ஏற்றார் போல நம்மளுடைய குணங்கள் வந்து தீவிரம் அடைகின்றன அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். 6வது ஸ்லோகம் மாதாஜி. तत्र सत्त्वं निर्मलत्वात् प्रकाश समनामयं सुखसङ्केत पद्माति ज्ञानसङ्केन चानघ. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பாவம் இல்லாதவரே, நன்மையின் குணம் மற்றவர்களை விட தூய்மையாக இருப்பது. ஒளிரும், மேலும் அது ஒரு பாவ எதிர்வினைகளிலிருந்து ஒருவரை விடுவிக்க கூடியது. இப்ப வந்து அந்த 3 குணங்களை பத்தின தன்மையை நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. கிறிஸ்டி ஆஃப் ஆயிடுத்து பாரு. ஓகே. சோ, இந்த சத்துவ குணத்தில் இருப்பவர்கள், நன்மை பயக்கக்கூடிய குணத்தில் இருப்பவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, தனக்கும் மற்றவர்களுக்கும் எப்போதும் நன்மை எந்த செயல் தரக்கூடியதோ அதை செய்து கொண்டிருப்பார். வேதங்களை படிப்பது, மற்றவர்களுக்கு சொல்லித் தருவது, ஆம், ஆம், ஆ, பூஜை புனஸ்காரங்கள் செய்வது, அதை மற்றவர்களுக்கு சொல்லித் தரது. தா தானங்களை கொடுப்பது, அதை ஏற்றுக்கொள்வது. அந்த மாதிரி பகவானுக்கும், பக்தனுக்கும் கனெக்ட் பண்ணக்கூடிய செயல்களை வந்து அந்த சத்துவகுணத்தில் இருப்பவர்கள் செய்வார். அதனால பிராமணர்களுக்கு பொதுவாக இந்த குணம் இருக்குன்னு நம்ம பார்க்கிறோம். அவர்கள் தன்னுடைய ஞானத்தை வளர்த்துக் கொள்வார்கள். ஆனால் அந்த அறிவின் செருக்கால் தானே எல்லோரை காட்டிலும் உயர்ந்தவன் என்னும் நினைவு மேலோங்க மறுபடியும் நிபந்தனைக்கு உட்பட்டு பிறவி எடுக்கின்றார்கள். நமக்கு தெரியாது. நம்ம பெரிய பெரிய ஆளுன்னு ரொம்ப மமைதல்ல, அகங்காரத்தோட நம்ம வந்து பேசிடுவோம். ஆனா, உள்ள இருக்கக்கூடிய பரமாத்மா பார்த்துக்கிட்டே இருக்காரு சாட்சியாக. சோ, அதற்கு ஏற்றார் போல நமக்கு வந்து அடுத்த பிறவியோட பலன் கிடைக்குதுன்னு நம்ம பார்க்கிறோம். நம்ம எத்தனையோ மகாத்மியத்துல வந்து பார்த்திருக்கோம். அவங்க வந்து ஆ நான் ஐ ஐ திங்க் முந்தா நேத்து படிக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா, அவர் முற்பிறவில வந்து அவர் வந்து ஒரு பிராமணனா இருப்பாரு. ஆனா, அந்த செருக்கு அல்ல தேவையில்லாத தீ தீவை தீயான தீ தீமையை பயக்கக்கூடிய செயல்கள செய்யும்போது, அடுத்த பிறவில வந்து பார்த்தீங்கன்னா, பெரிய சண்டாளனாக பிறந்துடுறார். ஒரு நாய் வந்து அவர கடிச்சிடும். ஆனா, அடுத்த பிறவில அவர் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு புலியாக இருக்கின்றார்ன்னு நம்ம பார்க்கிறோம். சோ, அந்த சத்துவகுணத்தில் இருப்பதும் கூட மாயைக்கு உட்பட்டது தான் அப்படின்னு. சரி ஏன்னா, அது அந்த குணத்துல இருக்கும்போது நம்ம நன்மை பயக்கக்கூடியது, சாந்தமானது தான் பண்றோம். ஆனா, நான் வந்து சத்துவகுணத்துல இருக்கேன் அப்படின்ற அந்த செருக்கு வந்து விட்டால், அதன் பலனாக நாம மீண்டும் பிறப்பு எடுக்க வேண்டியதாக இருக்கின்றது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். 7வது ஸ்லோகம் மாதாஜி. ஸ்கிரீன் தெரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. रजो रागात्मकं वित्ति कृष्णा संकस्त இது மாதாஜி. முடிச்சிட்டீங்களா रजो மாதாஜி? रागात्मकं வாசிங்க. वित्ति இல்ல மாதாஜி. ஆ. कृष्णा संकस्त उत्पवं तन्निभवन्नाति कौस्तेय कर्म शङ्केन देहिनम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. உணர்ச்சியின் குணம் வரம்பற்ற ஆசைகள் மற்றும் ஏக்கங்களால் பிறக்கின்றது. ஒரு ஒரு ஆ ஒரு எல்லைக்கே உட்படாத ஒரு ஆசைகள்.
எப்ப பார்த்தாலும் எதையாவது செய்யணும் அப்படின்ற ஒரு தீவிரமான எண்ணம், அதன் காரணமாக விளைவாக நமக்கு அந்த ரஜோகுணம் கிடைக்கின்றதுன்னு பார்க்கணும். எப்பொழுதுமே வந்து பலனை எதிர்பார்த்து, இப்ப நம்ம ஒரு ப்ராஜெக்ட் முடிச்சுட்டோம் அப்படின்னாக்கா, அதுல சாட்டிஸ்ஃபை அடையறது கிடையாது. அடுத்து. சோ இப்படியே வந்து பலநோக்கு செயல்கள்லே போறதுனால, ஆத்மாவுக்கு உண்டான பகவானை பத்தின ஞானத்தை வளர்த்துக் கொள்வதோ, இல்லது அந்த ஆத்ம நிலையை உணர்வதற்கான செயல்களோ அவர்கள் செய்ய தவறுகின்றார்கள். அதனால தான் இத வந்து தீவிர குணம், ரஜோகுணம் என்று சொல்கின்றோம். க்ஷத்திரியர்களுக்கு உண்டான குணம் வந்து இந்த ரஜோகுணமும், ஆ சத்துவகுணமும் 2ம் கலந்ததுன்னு பார்க்கிறோம். பிராமணர்களுக்கு உண்டான குணம் சத்துவகுணம் அப்படின்னு பார்க்கிறோம். வரம்பற்ற ஆசைகள் இருக்கிறதுனால, அதை அடைவதற்காக நாம் நிறைய முயற்சி செய்கின்றோம். அதை அடைய முடியாவிட்டால் ஏக்கங்கள் பிறக்கின்றது. அந்த ஏக்கங்களின் காரணமாக நாம் அடுத்த பிறவிலும் திருப்பி அந்த ரஜகுணத்தோட பிறக்கின்றோம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 8வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. तमस् प्रज्ञानजं विद्धि मोहनं सर्वे दहिनां ब्रह्मादा तस्य निद्रा तिष्ठन्ति बध्नाति भारत. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பரதனின் வழித்தோன்றலே அறியாமையின் குணமானது அனைத்து உயிரினங்களின் மாயையையும் ஏற்படுத்துகின்றது. இந்த குணத்தின் விளைவாக பிரேமை, சோம்பல் மற்றும் தூக்கம் ஆகியவைக்கு ஆட்பட்டு மறுபடியும் நிபந்தனைக்கு உட்பட்டு பிறவி எடுக்கின்றார்கள். சோ இந்த அறியாமை குணம் என்ன அப்படின்னாக்கா, நம்மளுடைய அந்த உண்மையான நிலையை அறிந்து கொள்ளாமல் நம்மளா ஒரு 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 மாயையில மாட்டின்னு இருக்கோம். என்ன அது? இது என்னுடையது, இது என்னுடைய குடும்பம், இது என்னுடைய அம் சொத்து விவகாரங்கள் அந்த மாதிரி அ அது மட்டுமல்லாமல் அந்த ட்ரிங்க்ஸ் அடிக்கிறது, அ அந்த என்ன அந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணணும். என்னன்னது? அ மது சாப்பிடக்கூடாது, புலால் உண்பதை தவிர்க்க வேண்டும், சூது இருக்கக்கூடாது. அது மட்டுமல்லாம, ஆம் அந்த சரியான அந்த பாலியல் இது இருக்கணும் அப்படின்னு. சோ இந்த 4 இதையுமே வந்து அவங்க பின்படுத்த மாட்டார்கள். அது வந்து தமோகுணத்திற்கு உண்டான இது. அவங்க அதனால சோம்பல், தூக்கம் அந்த மாதிரி அவங்களுக்குன்னு ஒரு சர்க்கிள் இது பண்ணிட்டு அதிலேயே இருப்பாங்க. சோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த தமோகுணத்திற்கு உண்டான ஒன்று. இன்னும் தெளிவா சொல்லணும்னாக்கா, இந்த மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள். அவங்களுக்குன்னு ஒரு உலகம் இருக்கும் இல்லையா? சோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, தமோகுணத்திற்கு உண்டான குணங்கள்னு நம்ம பார்க்கிறோம். 9வது ஸ்லோகம் மாதாஜி. सत्वं सुखे संजयति रजः कर्मणि भारत ज्ञानमाव्यर्घ्यं तुम तम प्रमादे संजयत युतः. ஹரே हरे கிருஷ்ண कृष्ण மாதாஜி. தேங்க் யூ மாதாஜி. சோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு ஒரு குணத்திற்கு உண்டான பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்கிறோம். சத்துவகுணம் ஒருவனை இன்பத்திற்கும், ரஜோகுணம் ஒருவனை செயல்களின் பலன்களுக்கும், தமோகுணம் ஒருவனை பைத்தியக்காரத்தனத்திற்கும் கொண்டு செலுத்துகின்றது அப்படின்னு பார்க்கிறோம். சோ சத்துவகுணத்தில் இருப்பதன் மூலமாக அவர்கள் வந்து எப்போதும் இன்பமாக இருக்கின்றார்கள். ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, பலநோக்கு செயல்கள்லயே அவங்க ஈடுபட்டுட்டு இருக்கிறதுனால, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஆ அந்த ஆம் பலன் வேணும், பலன் வேணும்ன்ற எதிர்பார்ப்பார்கள். ஆனா தமோகுணத்தில் இருப்பவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, கடைசியாக அவர்களுக்கு ஒரு பைத்தியக்காரத்தனமே கிடைக்கின்றது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். 10வது ஸ்லோகம் மாதாஜி. रजस्तमः चापि सत्वं भवति भारत रजसत्वं तमश्चैव तमसत्वं रजस्तथा. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க் யூ மாதாஜி. பரதனின் மைந்தனே, சத்துவகுணத்தை தோற்கடித்துக் கொண்டு சில சமயங்களில் ரஜகுணமும், ரஜகுணத்தை தோற்கடித்துக் கொண்டு தமோகுணமும், வேறு சில சமயங்களில் தமோகுணம் சத்துவகுணத்தையும் ரஜகுணத்தையும் தோற்கடிக்கும் செய்கின்றன. இவ்வாறு உயர்நிலைக்கான போட்டி இது இருக்கின்றது. ஒவ்வொருத்தருமே வந்து ஒவ்வொருத்தருக்குள்ளயுமே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த 3 குணங்களும் மாறி மாறி ஆ மேல் நோக்கி வருவதற்கு உண்டான இதுல இருக்கு அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கிறோம். ஸோ நமக்குள்ளேயே இத வந்து நம்ம பார்க்கிறோம் ஒரு இதுலயும். சோ அந்த குணங்கள் அதற்கு ஏற்றார் போல மனதை இழுத்துச் செல்கின்றது அப்படின்றத பார்க்கிறோம். 11வது ஸ்லோகம் மாதாஜி. பிரபுஜி. सर्वद्वारेषु देहे अस्मिन् प्रकाश उपजायते ज्ञानं यथा तथा विद्यात् विवृतं सत्त्वमित्युत. हरे कृष्ण ஹரே माताजी. கிருஷ்ண மாதாஜி. அந்த உடல் என்பது பார்த்தீங்கன்னா, 9 வாயிற்கதவுகளை கொண்ட நகரம் அப்படின்னு பார்க்கிறோம். உடல்ல வந்து 2 கண்கள், 2 காதுகள், 2 நாசி துவாரங்கள், வாய், பிறப்பு உறுப்புகள், குதம் ஆகிய 9 கதவுகளும் சத்துவகுணத்தின் அறிகுறியால் பிரகாசப்பட்டு இருக்கும்போது, ஒருவன் சத்துவகுணத்தை விருத்தி செய்து கொண்டு இருக்கின்றான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி வந்து அது வந்து பிரகாசமாக இருக்கும் அப்படின்னாக்கா, எப்பொழுதும் பகவானுடைய
சேவையில ஈடுபடும் போது கண்களை வந்து நம்ம பகவானுடைய அந்த அர்ச்ச விக்கிரத்தை காண்பதற்காகவும், இல்லை புத்தகங்களை படிப்பதற்காகவும், பகவத்கீதை, பாகவதம் படிப்பதற்காக யூஸ் பண்றது. காதுகளை அவருடைய கிருஷ்ணருடைய லீலைகளையும், குணங்களையும், ஆ ஆ அந்த ஆ பராக்கிரமத்தையும் கேட்கும்போது, அவருடைய நாமங்களை ஜபித்து அதை காதால கேட்கும்போது, அதுபோல பகவானுக்கு படைக்கப்பட்ட பிரசாதங்களையும், அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த மாலைகளையும் நாம் நுகரும்போது, அந்த இரு நாசி துவாரங்களும் வந்து தூய்மை அடைகின்றதுன்னு பார்க்கிறோம். அவருடைய புகழ்களை பாடும்போதும், அவருடைய நாமத்தை ஜபிக்கும் போதும், அந்த பிரசாதத்தை நம்ம வந்து உணவாக எடுக்கும்போது இந்த வாய் பிரகாசப்படுகின்றது அப்படின்னு. இந்த பகவானுடைய இந்த நாம சங்கீர்த்தனத்தை, கிருஷ்ண இயக்கத்தை, ஆன்மீகத்தை அடுத்தவர்களுக்கு எடுத்து சொல்வதற்காக பிள்ளைகள் வேணுன்ற போது, அந்த இதெல்லாம் வந்து பிரகாசமாக இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ சத்துவ குணத்தில் சரியான நிலையில் காணவும், கேட்கவும், சுவைக்கவும் முடியும். மேலும் தூய்மையுற்றவன் ஆகின்றான் ஒருவன். மகிழ்ச்சியின் அறிகுறிகளை அபிவிருத்தி ஒவ்வொரு கதவிலும் தெரிகின்றது. சோ சத்துவகுணத்தில் இருப்பவங்க அல்டிமேட்டா எப்பொழுதும் இன்பமயமாக இருக்கின்றார்கள் அப்படின்றத வந்து நம்ம புரிந்து கொள்ளலாம். 12 ஸ்லோகம் மாதாஜி. लोभ प्रवृत्ति प्रवृत्तिरारम्भ कर्मणा मशम गृहा रजस् एतानि जायन्ते विवृद्धे रतर्षभः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பரதகுல தலைவனே, ரஜோகுணத்தில் ஏற்றம் இருக்கும் பொழுது பெரும் பற்று, கட்டுப்படுத்த இயலாத ஆசை, ஏக்கம், கடின உழைப்பு இவைகளின் அறிகுறிகள் தோன்றுகின்றன. ஏன்னா அவங்க பலநோக்கு செயல்கள்லயே இருக்காங்க. அதன் காரணமாக அவங்க வந்து பாத்தீங்கன்னா எப்பொழுதும் ஏதாவது ஒரு கர்ம பலனை எதிர்பார்த்து கொண்டு அவர்களுடைய செயல்கள் இருக்கின்றது. அது எப்படின்னா கட்டுப்படுத்த முடியாத ஆசை. அது போல அது அதை அடைய முடியல அப்படின்னாக்கா அதை அடைவதற்காக கடின உழைப்பு அதை அடைய முடியலனாக்கா ஏக்கம். சோ இதெல்லாம் யாருக்கிட்ட இருக்கோ அவங்க வந்து ரஜகுணத்துல இருக்காங்க அப்படின்றத நம்ம பாத்துக்கலாம். நம்ம இப்ப பாக்குறது இந்த 3 குணத்துல இருக்கவங்களை எப்படி நாம கண்டுபிடிக்கிறது, அவங்களுடைய அறிகுறிகள் என்ன அப்படின்றத நம்ம பாக்குறோம். தமோ குணம் மாதாஜி வாசிங்க. ஹரி கிருஷ்ணா. 13வது ஸ்லோகம். अप्रकाशो अप्रवृत्तिश्च ब्रह्मातो मोह एव च तमस् एतानि जायन्ते विवृद्धे गुरुनन्दन. हरे कृष्ण மாதாஜி. ஹரி கிருஷ்ண மாதாஜி. குருவின் மைந்தனே, தமோ குணத்தின் உயர்ச்சி இருக்கும் பொழுது பித்தம், மயக்கம், சோம்பல், இருள் இவை தோற்றுவிக்கப்படுகின்றன. ஒரு ஒரு அந்த கான்ஷியஸே இல்லாத ஒருத்தவங்க கிட்ட போய் நம்ம என்ன ஆன்மீகத்தை வந்து எதிர்பார்க்க முடியும் இல்லையா? ஒரு ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டோ, இல்ல வேற ட்ரக்ஸ் எடுத்துட்டோ இருக்காங்க அப்படின்னாக்கா, அவங்களுடைய உலகமே வேற மாதிரி இருக்கும். சோ அவங்க வந்து எப்பொழுதும் பித்தம், மயக்கம், சோம்பலா இருப்பாங்க. அ அ எப்பவும் இருள்ல இருக்கா மாதிரி இருக்கும் அவங்களுக்கு. அவங்க ஒரு மயக்க நிலையிலே இருக்கிறதுனால, இதெல்லாம் வந்து தமோகுணத்தோட செயல் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். 14வது ஸ்லோகம் மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. यथा सत्त्वे प्रवृत्ते तु प्रलयं याति देहभृत् ततोत्तमवितां लोकानमालन् प्रतिपद्यते. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சத்துவகுணத்தில் ஒருவன் மரணப்படும் பொழுது இவங்களுடைய போய் சேர வேண்டிய இடம் என்னன்னு நம்ம பார்க்கிறோம். அவர்கள் வந்து பெரும் முனிவர்களும், பக்தர்களும் வாழும் தூய்மையான உலகங்களை அடைகின்றான். எவன் ஒருவன் சத்துவகுணத்தில் மரணத்தை தழுவுகின்றானோ, அவன் பெரிய முனிவர்கள், பக்தர்கள் இருக்கக்கூடிய தூய்மையான உலகங்களை அடைகின்றான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். 15வது ஸ்லோகம் மாதாஜி. रजसि प्रलयं तत्त्वा कर्मसङ्गीषु जायते तथा प्रलीनस्तमसि मूढयोगीषु जायते. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரஜகுணத்தில் இறக்கும் போது ஒருவன் பல நோக்கு செயல்களில் ஈடுபட்டு இருப்பவரிடையே பிறவி எடுக்கின்றான். ஏன்னா அந்த குணத்துல இருக்கிறதுனால அவங்களுடைய அந்த குடும்பத்துல அவங்க பிறவி எடுக்கிறாங்க அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஆனால் தமோ குணத்தில் மயக்கம், ஒரு கட்டுப்பாடு இல்லாம புலால் உண்றது, அப்ப அடுத்த பிறவில நாயாக இருக்கிறது. எப்பொழுதும் காமத்திலேயே இருக்கிற எது பன்றியாகவோ நாயாகவோ பிறப்பு எடுக்கும் நமக்கு. சோ எப்ப மனித பிறவி கொடுத்ததற்கான பலன்களை அறியாமல் நாம் மீண்டும் மீண்டும் மிருகத்தனமானவோ அல்லது மனித பிறவியை விட தாழ்வான செயல்களை செய்கின்றனமோ, அப்ப பகவான் நமக்கு அதேவாக நமக்கு அருள் பாலிக்கின்றார். அதோட பலனாக நமக்கு அடுத்த பிறவியில் அந்த குணங்கள் உள்ள ஒரு விலங்குகளிடத்துல நமக்கு மரணம் ஐ மீன் ஜென்மம் கிடைக்குது அப்படின்னு பார்ப்போம். சோ தமோ குணத்தில் இருக்கும்போது அவன் மிருக இனத்தில் பிறவி எடுக்கின்றான். ஏன்னா மனுஷ இனத்தை எதுக்கு எடுத்தோன்ற அந்த
அந்த அறிவு இல்லாதப்ப அப்ப அது எங்க இருக்கோ, அந்த குணம் எங்க இருக்கோ அதுக்கு ஏற்றாமால ஒரு பிறவி கிடைக்கின்றது அப்படின்னு பார்க்கிறோம். 16வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. कर्मणः सुकृतस्याशुः सात्विकं निर्मलं फलं रजस्तु फलं समज्ञानं तमस् फलं. हरे ஹரே कृष्ण கிருஷ்ண माताजी. மாதாஜி. சத்துவகுணத்தில் செயல்படுவதால் ஒருவன் தூய்மைப்படுகின்றான். ரஜோகுணத்தில் செய்யப்பட்ட செயல் துக்கத்திலும், தமோகுணத்தில் செய்யப்பட்ட செயல் அறிவற்றத்தனத்திலும் விளைவுறுகின்றன அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். இங்க பாத்தீங்கன்னா சத்துவகுணத்தில் இருக்கவங்க அங்க இந்த ஏரியா பாருங்க, அதை பார்க்கும்போது எவ்வளவு ரம்யமாக சாந்தமாக இருக்கின்றது. சோ அதனால அவங்க வந்து தூய்மை அடைகின்றார்கள் சத்துவகுணத்தில். அதுவும் இந்த ஜட இயற்கைக்கு உட்பட்டதுதான்றதை நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். சத்துவகுணத்தை பிராக்டிஸ் பண்ணி நம்ம சுத்த சத்துவகுணத்திற்கு எல்லாத்தையும் ஒரே மாதிரியாக ட்ரீட் பண்ணக்கூடிய அந்த நிலைக்கு நாம் உயர்வதற்கு ட்ரை பண்ணணும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா பாருங்க, அந்த பலநோக்கு செயல்கள்லயே அவங்க ஈடுபட்டு இருக்கிறதுனால இது வந்து ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளா வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதே தமோகுணத்தில் இருக்கவங்களுடைய செயல்கள் இங்க பாருங்க. இப்படி நம்ம ஸ்டேர் கேஸ்ல வந்து இந்த இது போட்டா எப்படி நம்ம அத மேல ஏற முடியும்? அதுல ஏற முடியாது இல்லையா? சோ இதுதான் வந்து இந்த நிலை அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். 17வது ஸ்லோகம் மாதாஜி. सत्त्वात् संजायते ज्ञानं रजसो लोभ एव च प्रमादमोहौ तमाशो भवतो अज्ञानमेव च. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சத்துவகுணத்தில் இருந்து உண்மையான ஞானம் விருத்தி ஆகின்றது. ரஜோகுணத்திலிருந்து பேராசை நமக்கு கிடைக்கின்றது. தமோகுணத்திலிருந்து அறிவின்மை, பித்தம், மயக்கம் ஆகியவை விருத்தி ஆகின்றன என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். 18வது ஸ்லோகம் மாதாஜி. ஏய் ஸ்ருதி, பச்சைத்தண்ணில என்ன பண்ற? சீக்கிரம் வா வெளியில. மாதாஜி வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ऊर्ध्वं गच्छन्ति सत्त्वसथा मध्ये तिष्ठन्ति राजसा जगन्यगुणवृत्ति तथा अतो गच्छन्ति तामसा. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சத்துவகுணத்தில் நிலை பெற்று இருப்பவர் படிப்படியாக உயர் உலகங்களுக்கு மேல் நோக்கி செல்கின்றனர். ஏன்னா அந்த நம்ம பார்த்தோம், அவங்க வேதங்களை கற்று தூய்மையான செயல்களை செய்து அந்த மூதாதையர்களோ முனிவர்களோ தூய பக்தர்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ அந்த கிரகத்திற்கு செல்கின்றார்கள். நம்ம பார்க்கிறோம், பூமி வந்து மத்தியில் இருக்கின்றது. இது நமக்கு மேல 6 உலகம், கீழே வந்து 7 லோகங்கள் இருக்குன்னு நம்ம பார்க்கிறோம். தூய்மையான செயல்களை செய்வதனால அதற்கு அடுத்து மேல சுத்த சத்துவகுணத்துக்கு உயராமல் சத்துவகுணத்திலேயே இருப்பதனால் அவர்கள் உயர் உலகங்களுக்கு மேல் நோக்கி செல்கின்றனர். ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் இந்த பூ உலகங்களிலே வாழ்கின்றனர். ஏன்னா அவங்க வந்து கர்ம பல நோக்கு செயல்கள்ல இருக்கிறதுனால மீண்டும் இங்கேயே பிறப்பு எடுக்கின்றார்கள். ஆனால் தமோகுணத்தில் இருப்பவர்கள் நரக உலகங்களுக்கு கீழ் நோக்கி செல்கின்றனர். ஏன்னா மனிதனாக பிறந்ததோட தன்மையே தெரியாத போது அப்ப அதற்கு தாழ்வாக இருக்கக்கூடிய அந்த அந்த மிருகங்களோ இல்ல மற்றவர்கள் வாழக்கூடிய அந்த உலகங்களுக்கு, தாழ்மையான மனிதர்கள் இருக்கக்கூடிய அந்த உலகங்களுக்கு அவர்கள் செல்கின்றார்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த இது நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். சோ மத்தியில வந்து பூலோகம் இருக்கு. மேல வந்து 6 லோகங்கள் இருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா 7 லோகங்கள் இருக்கு. சோ எந்த லோகம் நாம் சென்றாலும் அங்கே நம்மளுடைய பாவ புண்ணியங்களோட பலன் முடிந்ததுக்கு அப்புறம் மீண்டும் இந்த மத்திய லோகத்திலே பிறப்பெடுக்கின்றோம். அதாவது நம்மளுடைய பூமியில பிறப்பெடுக்கின்றோம். மீண்டும் பக்தி தொண்டு செய்து இதுக்கெல்லாம் மேற்பட்ட இந்த அண்டத்துக்கு மேற்பட்ட பகவான் இருக்கக்கூடிய அந்த கோலோக விருந்தாவனத்துக்கு நாம் மேற்கொண்டு செல்ல வேண்டும் என்று பார்க்கின்றோம். 19வது ஸ்லோகம் மாதாஜி. नान्यं गुणेभ्यः तर्हारं यथा कृष्णानु पश्यन्ति गुणेभ्यश्च परं वेति मत्भावं सो अधिगच्छति. हरे ஹரே कृष्ण கிருஷ்ண माताजी. மாதாஜி. செயல்கள் எல்லாவற்றிலும் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டு எதுவும் இல்லை என்பதையும், பரமபுருஷன் இந்த குணங்களிலிருந்து உயர்ந்தவர் என்பதையும் நீ காணும் பொழுது என்னுடைய ஆன்மீக இயற்கையை உன்னால் அறிய முடியும். இந்த இது அவர் ஏற்கனவே நமக்கு வந்து 4வது அத்தியாயத்துல பார்த்திருக்கோம் நம்ம. என்னுடைய பக்தன் எப்பொழுது வந்து பகவானுடைய என்னுடைய லீலைகள் எல்லாம் வந்து தெய்வீகமானது அப்படின்னு உணர்கின்றானோ அவனுக்கு இந்த ஜட உலகில் பிறப்பு என்பதே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஏன் நம்ம இங்க இந்த உலகத்துக்கு வந்து வரக்கூடாதுன்னு பார்க்கணும்னா, அவரே சொல்லியிருக்காரு 7வது அத்தியாயத்தில். துக்காலயம் அசாஸ்வதம். எதுவுமே நிலையானது கிடையாது. துக்கங்கள் நிறைந்தது. இப்ப இன்பமாக இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அடுத்து நமக்கு அது அந்த இன்பம்ன்றதுக்கு ஏத்த மாரி ஒரு எதிர்வினையான துன்பம் கண்டிப்பாக இருக்கின்றதுன்னு பார்க்கிறோம். அதுபோல எதுவுமே நிலையானது கிடையாது. ஈவன் அந்த பெற்றவர்களோட பாசமாக இருக்கட்டும், இல்ல கணவன் மனைவிக்கு நடுவுல இருக்கக்கூடிய அந்த அன்பாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு லிமிட்டோட இருக்கு. ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் இருக்கு. அதனால இது எதுவுமே நிரந்தரமானது கிடையாது. ஆனா பகவானுடைய அந்த கோலோக விருந்தாவனத்தில் எல்லாமே வந்து தெய்வீகமானது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சோ செயல்கள் எல்லாவற்றிலும் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டு எதுவும் இல்லை என்பதையும், பரமபுருஷ பகவான் இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டவர் என்பதை எவன் ஒருவன் உணர்ந்து கொள்கின்றானோ, அவன் ஆ என்னுடைய இந்த ஆன்மீக இயற்கையை வந்து அடைகின்றான் அப்படின்றத கிருஷ்ணர் இங்க சொல்றார். எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிங்க மாதாஜி 20வது ஸ்லோகம். गुणा नेता नदीत्य त्रिन्तेहि देह समुद्भव भवान् जन्म मृत्यु जरा दुःखैर्विमुक्तो अमृतमश्नुते. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண. உடலை அடைந்த ஒருவன் இந்த 3 குணங்களிலிருந்து உயர்வு பெறும் பொழுது, பிறப்பு, இறப்பு, மூப்பு இவற்றினின்றும் இவைகளின் துன்பங்களிலிருந்தும் விடுதலை பெற்று, இதே வாழ்விலும் கூட அமுதத்தை ஒத்த ஆன்மீக வாழ்வின் இன்பத்தை அனுபவிக்க முடியும். நாம் அ பக்தர்கள் வந்து தூய்மையான பக்தர்கள் கிருஷ்ணர் கிட்ட என்ன கேட்பாங்களான்னா, எனக்கு வந்து முக்தி வேண்டாம், மோட்சம் வேண்டாம். ஈவன் என்னோட பாதாள லோகத்துல போட்டாலும் எனக்கு பரவால்ல கிருஷ்ணா. எப்பொழுதும் உன்னுடைய உன்னுடைய அந்த உணர்விலேயே உனக்கு வந்து பக்தி தொண்டு செய்து கொண்டிருக்க வேண்டும். அதனால் எனக்கு அது மட்டுமே போதும்ன்னு கேட்பாங்க. இதுதான் வந்து உண்மையான பக்தனுடைய நிலை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ, இங்க நம்மளுடைய நமக்கு வந்து அந்த பிரைமரி மிசரிஸ், செகண்டரி மிசரிஸ்ன்னு இருக்கு இல்லையா? நம்மளுடைய துன்பங்கள் வந்து 3 வகைப்படுகின்றது. அதிதெய்வீக, அதிபௌதீக, அதி ஆத்மீக அப்படின்னு நம்ம 3 வகைப்படுத்துறோம். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தரும் வந்து 4 கஷ்டமங்கள வந்து தாண்டி தான் வரணும். அது என்னது? பிறப்பு. அது பிறக்கும்போதே அது கஷ்டமா இருக்கிறதுனால தான் குழந்தைங்க அழுதுட்டே நம்ம எல்லாம் அழுதுட்டே பொறக்கிறோம். பிறப்பு. அடுத்து இறப்பு. அந்த உடல்ல இருந்து ஆத்மா வெளியில போகும்போது எவ்வளவு கஷ்டத்த அனுபவிக்கின்றது. இறப்பு. மூப்பு. அ த நான் எப்பவுமே எவர் அ எவர் கிரீன் நான் யங்குன்னு யாருமே சொல்ல முடியாது. கண்டிப்பா இந்த வயோதிகத்தை நம்ம வந்து கடந்து தான் ஆக வேண்டும். நோய். இதுவரைக்கும் நான் ஹாஸ்பிட்டலே போனதில்ல. எனக்கு நோயே வந்ததில்லன்னு யாரும் சொல்லவே முடியாது. ஸோ பிறப்பு, இறப்பு, மூப்பு, நோய் இந்த 4 துன்பங்களையும் வந்து எவன் ஒருவன் சமமாக எடுத்துக் கொள்கின்றானோ, அவன் இந்த ஜட உலகிலேயே ஆன்மீக வாழ்வின் இன்பத்தை அனுபவிக்க முடியும். இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் இத கடந்தவர்கள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகதேவ கோஸ்வாமி. சுகதேவ கோஸ்வாமி 16 வருடங்கள் அம்மாவோட வயிற்றிலே இருந்தாரு அவரு. அதாவது 1 வருஷத்துக்கு அப்புறம் எப்படி பிறந்து தானே ஆகணும். அத அவர் கடந்தாரு இல்லையா? பிறப்பு தூய பக்தர்கள். அதுபோல வந்து பார்த்தீங்கன்னா, ஆ இறப்பு வந்து பார்த்தீங்கன்னா பீஷ்மர். பீஷ்ம தேவர் வந்து அவருடைய இறப்ப அவர் தான் நிர்ணயம் பண்ணார். இல்லையா? இறப்பு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, ஆ அந்த அ வயோதிகம் இல்லையா? மூப்பு. மூப்பு வந்து பார்த்தீங்கன்னா, துர்வாச முனிவர். சின்ன 5 வயது குழந்தையாகவே இருந்தாலும் கூட, பகவான நேரடியா பார்க்கக்கூடிய அந்த இது வந்து அவருக்கு கிடைத்தது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஆ நோய் வந்து யாரோடது இது? பரீட்சித் மகாராஜ். ஸோ வந்து இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஜட உலகிலேயே இருந்தாலும் கூட, அமுதத்தை ஒத்த அந்த ஆன்மீக வாழ்க்கையோட இன்பத்தை அனுபவிக்க முடியும். யாரு இந்த 4 விஷயங்களையும் சமமாக கருதுகின்றார்களோ. யார் அப்படி கருதுவார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூய பக்தர்கள் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். 21வது ஸ்லோகம் மாதாஜி வாசிங்க. अर्जुन उवाच कैर्लिङ् வாசிங்க कैर्लिङ् மாதாஜி. कैर्लिङ्गस्त्रीन् गुणनेतान् नीतो भवति प्रभो किमाचार कथं चैतां त्रिगुणान् नति वर्- नति वर्तते. हरे ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனன் வினவினான், எனதன்பு இறைவனே, இந்த குணங்களிலிருந்தும் உயர்ந்தவன் எந்த அறிகுறிகளால் அறியப்படுகின்றான்? அவனது நடத்தை என்ன? எவ்வாறு அவன் இயற்கையின் குணங்களிலிருந்து உயர்கின்றான்? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா, அர்ஜுனன் கேட்கிறார் கிருஷ்ணன் கிட்ட. இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா? இந்த சுத்த சத்துவ குணத்தில் இருக்கக்கூடியவன். இவன் அந்த 4 துன்பங்களையும் ஒரே விதமாக பாவித்து, இதிலேயே வந்து அவன் வந்து நன்மை அடைகின்றான். அவன நான் எப்படி வந்து தெரிந்து கொள்கின்றது? அவர்களுடைய நடத்தை என்னவாக இருக்கும்? எப்படி அவங்க வந்து இந்த 3 குணங்கள்ல இருந்து உயர்ந்து காணப்படுகின்றார்கள் அப்படின்றத வந்து அர்ஜுனன் இங்க கேட்கிறார். வாசிங்க மாதாஜி 22ல இருந்து 25வது வருஷம்.
प्रकाशं च प्रवृत्तिं च मोहमेव च पाण्डव ஸ்ரீ பகவானுவாச்சன்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்ப கிருஷ்ணர் பேசலாம். சாரி Okay, மாதாஜி. sorry. श्रीभगवानुवाच प्रकाशं च प्रवृत्तिं च मोहमेव च पाण्डव तत्त्वेष्टि प्रवृत्तानि न निवृत्तानि काक्षति उदासीन वतासीनो गुणैर्यो न विचाल्यते गुणा वर्तन्त इत्येवं यो अवतिष्ठति नेङ्कते समदुःखसुखसमलोष्टाश्म काञ्चन तुल्य प्रिया प्रियो धीरस्तुल्य निन्दात्म संस्तुति मानापमानयो तुल्यस्तुल्यो मित्रारि रक्षयो सर्वारंभ परित्यागी गुणातीत स उच्यते. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பகவான் கூறினார், பிரகாசம், பற்று, மயக்கம் இவை தோன்றி இருக்கும்போது அவை இப்ப வந்து சுத்த சத்துவகுணத்தில் இருக்கக்கூடியவர்கள் எப்படி இருக்காங்க அப்படின்றத வந்து இப்ப சொல்ல போறார். அவங்க இந்த கலியுகத்திலே இருந்தாலும் அவங்க இந்த 4 கஷ்டங்கள்ல இருந்து அவங்க விடுபட்டவர்கள் அப்படின்றத சொல்ல போறார். சோ அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னாக்கா எப்போதும் பிரகாசமாக இருப்பார்கள். பிரகாசம், பற்று, மயக்கம் இவை தோன்றி இருக்கும்போது அவற்றை வெறுக்காதவனும், அவை மறைந்திருக்கும் போது அவற்றிற்காக ஏக்கம் அடையாதவனும், இயற்கை குணங்களின் ஜட விளைவுகளை கவனிக்காமல் உறுதியாய் இருப்பவனும், குணங்களே செயல்படுகின்றது என்று அறிபவனும். அதாவது இந்த 3 குணங்கள் தான் வந்து எல்லாவற்றுக்கும் காரணம் அப்படின்றத வந்து ரொம்ப உறுதியா நம்புவாங்க. அதுபோல பகவானுடைய பக்தியில வந்து எப்பவும் ஸ்திரமாக இருப்பாங்க. குணங்கள் தான் செயல்படுகின்றது என்று அறிந்து கொள்வார்கள். இன்பம் துன்பங்களை சமமாக பார்ப்பார்கள். மண்கட்டி, கல், பொன் இவற்றை சமமாக காண்பவனும், அறிவு நிறைந்தவனாகவும், புகழ்ச்சிக்காகவும், இகழ்ச்சிக்காகவும் எப்போதும் ஏங்காதவன். ஒரே மாதிரி 2த்தையும் ஒரே மாதிரி பார்க்கிறவங்க. மான அவமானத்தால் மாறுபாடு அடையாமல் இருப்பவன். நண்பனையும் எதிரியையும் ஒரு போல நடத்துபவன். எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் துறந்தவன் ஆன ஒரு மனிதன் இயற்கை குணங்களிலிருந்து உயர்ந்தவனாக கருதப்படுகின்றான். சோ எல்லாரையும் ஒரே மாதிரியா பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த ஞானம் இருக்கின்றது. பகவான் நேத்து சொல்லியிருக்காருலே, அசையும் அசையாத உயிருள்ள உயிரற்ற எல்லாத்துலயும் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ அவங்க வந்து எல்லாத்தையும் ஒரே மாதிரி பார்ப்பாங்க. ஒரு சில சமயத்துல யாராவது புகழ்ந்துட்டா அதற்காகவோ இல்ல இகழ்ந்து விட்டால் அதற்காகவோ அவங்க வந்து கவலையப்பட மாட்டாங்க. மானம் அவமானம் 2த்தையும் வந்து ஒரே மாதிரி எடுப்பார்கள். நண்பன் எதிரி எல்லாரையும் ஒரே மாதிரி நடத்துவார்கள். சோ அவங்க எந்த விதமான பலநோக்கு செயல்களிலையும் ஈடுபட மாட்டார்கள். அதை துறந்து இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் இந்த முக்குணங்களுக்கு அப்பாற்பட்டவர்கள். அதாவது அந்த சுத்த சத்துவ குணத்தில் இருப்பவர்கள். விஷ்ணு குணத்தில் இருப்பவர்கள் அப்படின்னு நம்ம பார்க்கணும். வசுதேவ குணத்தில் இருப்பவர்கள். 26வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. मोक्षयो अव्यभिचारेण भक्तियोगेन सेवते स गुणान् स मतीत्यैतान् नमः भूयाय कल्पते. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பூரண பக்தி தொண்டில் ஈடுபட்ட எந்த நிலையிலும் இழிவடையாத ஒருவன் ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்ம நிலைக்கு வந்தடைகின்றான். இந்த 3 குணங்களையும் கடந்து இருப்பவர்கள் என்ன இதுக்கு வந்துடுறாங்க அப்படின்னாக்கா, ஏன்னா எல்லாத்தையும் சரிசமமா பாக்குறாங்க. அங்க வந்து கொஞ்சம் கூட ஒரு இதே கிடையாது. ஒரு ஆசிலேஷனே கிடையாது. சோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரம்ம நிலைக்கு வந்தடைகின்றார்கள் அப்படின்றத வந்து நம்ம இங்க பாக்குறோம். கடைசி ஸ்லோகம் மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ब्रह्मणो हि प्रतिष्ठाः ममृतस्य याव्ययस्य च शाश्वतस्य च धर्मस्य सुखस्यैकान्ति यस्य च. ஹரே கிருஷ்ண हरे மாதாஜி. புஷ்டியும் வாசிச்சிருங்க மாதாஜி. அடுத்த ஸ்லைடும் வாசிச்சிருங்க. ஒரு நிமிஷம் வாசிச்சிருங்க மாதாஜி. ओम तत्सति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे गुणत्रय विभागयोगो नाम चतुर्थो अध्याय. हरिः ओम. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இறுதி சுகத்தின் ஆதார நிலையானதும் மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதுமான அருவ பிரம்மத்தின் அடிப்படை நானே. சோ எல்லாம் வந்து பிரம்மஜோதின்னு சொல்றாங்க இல்லையா? அந்த பிரம்ம ஜோதி அந்த ஒளி எங்க இருந்து வருது அப்படின்னாக்கா பகவானுடைய அந்த கோலோக பிருந்தானத்திலிருந்து வரக்கூடிய அந்த ஆஹ்
பிம்பம் அப்படின்றத பாக்குறோம். பகவான் தான் அந்த அருவ பிரம்மத்துடைய அடிப்படை. அதனால அங்க போகணும்னு நினைக்கிறவங்களும் யார்கிட்ட போய் சேர்றாங்க? பகவானிடத்தில், கிருஷ்ணரிடத்தில் போய் சேர்றாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஐ திங்க் இந்த அனௌன்ஸ்மெண்ட் நம்ம ஆல்ரெடி குடுத்துருக்கோம். நம்மளுடைய டெம்பிளோட சேவா இருக்கு. உங்களுக்கு யாருக்காவது ஏதாவது நல்ல விஷயங்கள் வீட்ல இருந்தது அப்படின்னா, கான்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னாக்கா, நீங்க இந்த சேவா எடுத்துக்கலாம். 500ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு நெனைக்கிறேன். அது மட்டும் இல்ல, அடுத்து நம்ம லெவல் 2க்கு நம்ம மேல போணும். இப்ப நம்ம இருக்கிறது வந்து லெவல் 1. ரொம்ப குறிப்பிட்ட ஸ்லோகங்கள் மட்டும் ரொம்ப ஃபாஸ்ட்டா பார்த்துட்டு வந்துட்டோம். ஜஸ்ட் அந்த கோர் என்ன, ஒரு ஒரு அத்தியாயத்திலயும் அந்த கோர் என்னன்றது தான் பார்த்திருக்கோம். லெவல் 2ல பார்த்தீங்கன்னா, 2 விதமான இது இருக்கு. ஒண்ணு வந்து பக்தி சதாச்சார் ஒண்ணு இருக்கு. அடுத்து ப்ரீ பக்தி சாஸ்திரின்னு ஒண்ணு இருக்கு. ஸோ பக்தி சதாச்சார்ல வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வைஷ்ணவ கலாச்சாரத்த பத்தி நம்ம படிப்போம். நம்மளுடைய இந்த கோஸ்வாமிகள பத்தி படிப்போம். எப்படி வந்து ஆழ்வார்கள பத்தி நம்ம பார்க்கிறோமோ, அதுபோல ஸ்ரீ பரம்பரையில இங்க வந்து கோஸ்வாமிகள் பத்தி பார்ப்போம். தசாவதாரம் பத்தி பார்ப்போம். ஆ ஐ மீன் பிரபுபாதருடைய ஹிஸ்டரி, சைத்தன்ய மகாபிரபுவோட அந்த இதெல்லாம் நம்ம பார்ப்போம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா சதாச்சார். அதுல நமக்கு எக்ஸாம்லாம் எழுத வேண்டாம். இப்ப நீங்க லெவல் 1ல குவிஸ் எடுக்கிறீங்க இல்லையா? அது போல ப்ரீ பக்தி சாஸ்திரி கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து அந்த டெஸ்ட் வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். அதுல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 1 மார்க், 2 மார்க் எழுதுற மாதிரி இருக்கும். இப்ப ஆ வெறும் எம்சிக்யூஸ் மட்டும் தான் பண்றீங்க. அதுல வந்து நீங்க ஆன்ஸர் எழுதுற மாதிரி இருக்கும். ஸோ அத இன்னும் டீட்டெயிலா சொல்லுவோம். அது லெவல் 2 அடுத்த லெவலுக்கு போறது. இந்த 14 நாள் வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய உண்மையாலுமே ரொம்ப ரம்யமான ஒரு நாள். இத நீங்க கண்டிப்பா அடுத்த லெவலுக்கு கொண்டு செல்லணும். இன்னும் உங்களுடைய பிரேமம் கிருஷ்ணர் மேல இருக்கிறது வந்து அதிகம் ஆகணும் அப்டின்னுட்டு பகவானிடத்துல வேண்டிக் கொள்கின்றோம். ஸோ அந்த லிங்க் வந்து நமக்கு பிரபு போடுவாங்க. சப்போஸ் உங்ககிட்ட ஜெபமாலை இல்ல அப்டின்னாக்கா, தயவு செஞ்சு அந்த துளசி ஜெபமாலை வாங்கிக்கங்க. ஆ அந்த எல்லாமே நாமினலான இதுதான் இருக்கும். ஜெபமாலை வந்து ஒரு பையில வச்சு தருவாங்க. ஸோ பிளஸ் ஒரு கிருஷ்ணருடைய ராதா கிருஷ்ணரோட ஃபோட்டோ இருக்கும். நம்ம டெம்பிளோட ஃபோட்டோ இருக்கும். ஆ அந்த இது வந்து பிரபு போடுவாங்க. அத நீங்க அந்த லிங்க்ல போய் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தேவைன்னா அது வாங்கிக்கலாம். பகவத்கீதை புக் வேணும் அப்டின்னாக்கா, நீங்க அந்த பகவத்கீதை புக்கும் நீங்க வந்து அதுல வாங்கிக்கலாம். ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா, பகவத்கீதை புக் கண்டிப்பா நம்ம வீட்ல இருக்கணும். அதுபோல இதுவரைக்கும் சாண்டிங் பண்ணல அப்டின்னாக்கா, அட்லீஸ்ட் இனிமேலாவது ஒரு நாளைக்கு 2 ரவுண்ட்ல நீங்க சாண்டிங் ஸ்டார்ட் பண்ணுங்க பரவால்ல. 16 ரவுண்ட் பண்ண முடியல அப்டின்னாக்கா, 2 ரவுண்டு சாண்டிங் பண்ணுங்க. ஆனா அத விடாம, நிலையாக, உறுதியாக அதுல இருங்க. ஒரு 7 நிமிஷம் ஆகும் ஒரு ரவுண்ட் கம்ப்ளீட்டா பண்றதுக்கு. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்த. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா, பஞ்ச தத்துவ மந்திரம். நாம நாம ஜெபம் பண்ணும்போது மற்ற மந்திரங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி சில கட்டுப்பாடுலாம் நம்ம ஃபாலோ பண்ணுவோம். ஆனா, இந்த மந்திரத்துக்கு வந்து நமக்கு எந்த கட்டுப்பாடுகளுமே இல்ல. அதனால தான் இத வந்து பார்த்தீங்கன்னா, மகா மந்திரம்னு சொல்றோம். ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம, ராம ராம ஹரே ஹரே. அந்த ஒரு ஒரு வார்த்தையும் சொல்லும்போது, எப்படி வந்து குழந்தை வந்து ஒரு பெரிய இதுல கூட்டத்துல காணாம போயிடுச்சு. அப்போ தன்னுடைய அம்மாவையும் காணான்னு சொல்லிட்டு எப்படி அந்த குழந்தை வந்து ஏங்கி பரிதவிச்சு அழுமோ, அதுபோல நம்ம வந்து பகவானுடைய அந்த கோலோக விருந்தாவனத்துல இருந்து நம்ம இங்க வந்துட்டோம். கிருஷ்ணா எனக்கு வந்து இன்னும் ஞானத்த குடு, உன்னிடத்தில் வந்து சேர்வதற்குன்ட்டு, அந்த ஒரு மோட்ல நம்ம வந்து நாம ஜெபம் பண்ணணும். இது பண்ணணும். ஏதாவது தவறுகள் இந்த மொபைல் பார்த்துட்டே பண்றது, ஏதாவது படிச்சுட்டே பண்றது அந்த மாரி இருக்கக்கூடாது. அதனால ஏதாவது நம்மளே அறிந்தோ, அறியாமலோ தவறுகள் செய்தா அத மன்னிக்கிறதுக்காக தான் நம்ம பஞ்ச தத்துவ மந்திரத்த சொல்றோம். அந்த அ சைத்தன்ய மகாபிரபுவோட மூவ்மெண்ட் இந்த கிருஷ்ண பக்தி இயக்கம்ன்றது. ஸோ அவரோடயே சேர்ந்து அவர் கூட இருக்கக்கூடிய 5 அ அ பஞ்ச தத்துவத்திலயும் அவங்களுடைய ஆசீர்வாதங்களை எடுத்துக்கொண்டு, பக்தியில மேலும் முன்னேறணும். நாம சங்கீர்த்தனம் அ நாம ஜபம் கன்டினியூஸா பண்ணணும்னு சொல்லிட்டு, முதல்ல அந்த பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லிட்டு, அடுத்து ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் சொல்றோம். அந்த லிங்க் வந்து பிரபு போடுவாங்க. நீங்க தயவு செஞ்சு அத ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ தினமும் 2 ரவுண்டாவது நீங்க பண்ணணும். நமக்கு 24 மணி நேரம் பகவான் குடுத்திருக்கார். அதுல வந்து ஒரு 14 நிமிஷம் வந்து செலவு பண்ண முடியல அப்படின்னாக்கா ரொம்ப கஷ்டம். இவ்வளவு நாள் நம்ம நெறைய பார்த்திருக்கோம். நமக்கு என்ன பாவத்துல நம்ம அவர்கிட்ட சரணடைகின்றோமோ, அந்த பாவத்துக்கு ஏற்றார் போல அவர் கண்டிப்பா எல்லாத்தையும் கிளியர் பண்ணி குடுப்பார். ஸோ நீங்க வந்து தயவு செஞ்சு 2 ரவுண்ட்ல இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அத விட கீழ போகக்கூடாதே தவிர்த்து மேல போகலாம். ஆனா ஒன்ஸ் நீங்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, 3 ரவுண்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா, அந்த 3 ரவுண்டு சஸ்டெயின் பண்ணுங்க. நீங்க வேக வேகமா பண்ண பண்ண உங்களுக்கு அது ரொம்ப பிராக்டிஸ் ஆயிடும். முதல்ல கஷ்டமா இருக்கும். ஆனா போக போக அது வந்து அதுல அதுல ஒரு ருசி உங்களுக்கு வந்து கண்டிப்பா கிடைக்கும். நிறைய பிரச்சனைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, சொல்யூஷன் இதுல நம்மளுடைய நாம ஜபத்துல வந்து இருக்கு.
நீங்க யூடியூப்ல போய் ட்ரை பண்ணி பார்க்கலாம். கார்டியாக் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு நிறைய பிரபுஸ் மாதாஜிஸ் வந்து அவங்களுடைய பர்சனல் இதே சொல்லியிருக்காங்க. பிளட் கிளாட் ஆகி அவர் வந்து கிட்டத்தட்ட கான் கேஸ்ன்னு சொல்லியாச்சு. அ கொஞ்சம் மெடிசின்ஸ் வச்சு தான் அவங்கள வந்து இது பண்ணிட்டு இருந்தாங்க. சடனா அவர் வந்து பார்த்தீங்கன்னா, ஆ அ மூடே அவருக்கு மாறிடும். அந்த மாரிலாம் இருந்துச்சு. ஆனா அந்த பக்தி மார்க்கத்துக்கு வந்ததுக்கு அப்புறம், அந்த நாம ஜபத்த பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா, அவரு ரொம்ப சாந்தமாயிட்டாரு. மெடிசின்ஸோட டோஸ் எல்லாம் குறைச்சுட்டாங்க. டாக்டரே கேட்டாரு. இத்தனைக்கும் டாக்டர் வந்து ஒரு கிறிஸ்டியன் டாக்டர். அவரே கேட்கிறாரு. ப்ளீஸ் இத நீங்க வந்து கன்டின்யூ பண்ணுங்க. நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா நீங்க நல்லா இம்ப்ரூவ் ஆயிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ அத வந்து நம்ம இத நெறைய பேர் சொல்றத விட, நம்ம அத பிராக்டிகலா பண்ணி பார்க்கிறது வந்து நமக்கு தெரியும். நம்மளுடைய இந்த கிளாஸ்லயே வந்திருக்க நெறைய மாதாஜிஸ், பிரபுஜிஸ் வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம உள்ள வரும்போது வேற ஒரு பாவத்துல இருக்கோம். அந்த கிளாஸ் நம்ம முடிஞ்சு இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, அத அப்படியே சஸ்டெயின் பண்ணுவாங்க. பிராக்டிஸ் பண்ணி அடுத்தடுத்த லெவல் போம்போது பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ஒரு நல்ல இம்ப்ரூவ்மென்ட் இருக்கும். இது ரொம்ப அவசியமான ஒண்ணு. எப்படி நம்ம இந்த உடல் சார்ந்து பசிக்கும்போது நம்ம சாப்பிடுறோம். தூக்கம் வரும்போது தூங்குறோம். அதுபோல இந்த ஆத்மாவுக்கு உண்டான கடமையும் நமக்கு இருக்கு. சோ அது வந்து எப்படின்னாக்கா, இந்த ஆன்மீகத்துல போறது. சோ கண்டிப்பா நீங்க வந்து அதற்காக முன்னெடுக்கணும் அப்படின்ட்டு பகவான் கிருஷ்ணர் இடத்துல பிரார்த்தனை வச்சுட்டு நம்ம இது பண்ணலாம். சோ நீங்க அடுத்த லெவலுக்கு லிங்க்கும் நம்ம போடுவோம். மேபி 16வது இது வரும்போது பிரபுஜி போடுவாங்க, ஷேர் பண்ணுவாங்க. சோ நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னாக்கா, கண்டிப்பா நீங்க கேட்கலாம். என்கிட்டயோ இல்ல நம்ம யுகேந்திர பிரபுகிட்டயோ நீங்க கண்டிப்பா கேட்கலாம். குழந்தைகளுக்காகவும் நம்ம ஸ்பெஷலா கிளாஸ் பண்றோம். குழந்தைங்களோட செஷன்ல பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு 2, 3 தடவ எடுத்திருக்கேன். 3, 4 குழந்தைங்க இருக்காங்க கன்டினியூஸா. அவங்கள பார்த்து அவங்க கிட்ட இருந்து நம்ம நெறைய விஷயங்கள கத்துக்கலாம் அந்த மாதிரி. ஒரு அவங்க அவ்வளோ அழகா ஸ்லோகங்கள் சொல்லுவாங்க. நெறைய கதைகள் சொல்லுவாங்க. சோ குழந்தைகளுக்கும் கிளாஸ் இருக்கு. சோ நீங்க அதுல உங்களுடைய குழந்தைகள்லயும் நீங்க வந்து போடலாம். वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय। जगद्गुरु श्रील प्रभुपाद की जय। नित्य गौरव प्रेमानंदे हरि हरे कृष्ण। ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கேட்கலாம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? யுகேந்திர பிரபு ஏதாவது அனௌன்ஸ்மென்ட் இருக்குங்களா பிரபு? இல்லைங்க மாதாஜி, எதுவும் இல்லைங்க மாதாஜி. ஓகே, ஓகே. நீங்க இன்னைக்கு அந்த இது லிங்க் எல்லாம் ஷேர் பண்ணிடுறீங்களா? அது எப்போ நமக்கு ஓகே, 16வது ஓகே நாளா? மாதாஜி. பாருங்க. அது பார்த்துட்டு 16th அதுல ஷேர் சென்ட் பண்ணிடலாம் மாதாஜி. என்னங்க பிரபு? 16th சென்ட் பண்ணலாம் மாதாஜி. 11க்கான லிங்க் மாதாஜி. லெவல் 2 ஓட லிங்க் அப் பண்ணுங்க. ஐ திங்க் சாண்டிங் பேக் அந்த இது இருக்கு இல்லீங்களா? அது வாங்குறது எஸ் அத மாதாஜி, நீங்க நான் பண்ணிட்டேன் மாதாஜி. ஓகே, ஓகே. அது ஒரு தடவ கேட்டுக்கங்க. பாலாஜி ப்ராஜெக்ட் அதே மாரி இது பண்ணிக்கலாம். அதுபோல சேவா ஓகே, ஃபார்மும் ஓகே எப்போ மாதாஜி. ஃபில் பண்றது அதையும் பார்த்து இது பண்ணி யாருக்காவது ஓகே ஏதாவது சேவை பண்ணணும் அப்டின்னாக்கா, நீங்க வந்து இது பண்ணலாம். கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு இல்லையா? உன்னுடைய செயல்களை எனக்காக செய்ற மாதிரி. நம்மளுடைய இதுல இப்ப யுகேந்திர பிரபுலாம் பார்த்தீங்கன்னா, இதே மாரி கிளாஸ்ல நானே வந்து இதே மாரி கிளாஸ்ல அட்டெண்ட் பண்ணி, அதுக்கப்புறம் நமக்கு அந்த என்னென்ன சேவை எடுத்துக்க முடியுமோ, நம்மளுடைய கெப்பாசிட்டிக்கு ஏத்த மாரி. அத எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதுல அப்படியே நம்ம முன்னேறி வந்தது. அதுபோல யுகேந்திர பிரபுலாம் வாலண்டியரா வந்து நமக்கு சர்வீஸ் பண்றாங்க. உங்களுடைய எபிலிட்டீஸ் என்ன இருக்கோ, சிலருக்கு வந்து டிரான்ஸ்லேஷன்ல நல்ல ஒரு இது இருக்கும். சிலர் வந்து அழகா பிபிடி பண்ணுவாங்க. சிலர் வந்து இந்த மாரி அட்மினா இருக்கலாம் நீங்க. காலையில ஒரு ரிமைண்டர் மெசேஜ், ஈவினிங் ஒரு ரிமைண்டர் மெசேஜ். ஸோ அதுபோல யாருக்கெல்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, நீங்க வந்து அத பண்ணலாம். உங்களுடைய கேப்பபிலிட்டிக்கு ஏத்தா மாதிரி. மற்ற பக்தர்கள், மூத்த பக்தர்கள் இருக்கீங்க. உங்களுக்கு இதுல இது பண்ண முடியலன்னா, ஆனா அந்த சத்சங்கத்த மட்டும் விட்றாதீங்க. காலையில நமக்கு 6 மணிலருந்து பாகவதம் கிளாஸ்க்கு உண்டானது போயிட்டுருக்கு. நீங்க எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ, ஒரு தடவ ஜஸ்ட் அட்டெண்ட் பண்ணி பாருங்க. அப்புறம் அதுல உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த அந்த டேஸ்ட் வந்துரும். அதனால எல்லாரும் ஆ தயவு செஞ்சு காலையில எப்ப உங்களுக்கு டைம் முடியுதுன்னா பாருங்க. 6 மணிலருந்து 8:30 மணி வரைக்கும் இருக்கு நமக்கு கிளாஸு. எத்தனையோ பக்தர்கள் இருப்பாங்க. அவங்களுடைய பக்தர்கள பார்த்தாலே நமக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த ஆன்மீக இது வந்து இது வந்துரும். இவ்வளவு நாள் நம்ம வேற மாதிரி இருந்துட்டோம். அட்லீஸ்ட் இனிமேலாச்சும் நம்மளுடைய இத வந்து மாற்றிக்க முயற்சி செய்யணும் அட்லீஸ்ட். அப்ப மற்றது அவர் கிருஷ்ணர் பார்த்துக்குவார். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட் இருக்குங்களா மாதாஜி பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா.